Hi my dear friends, welcome back to our channel 𝘼𝙢𝙖𝙯𝙞 𝘆𝐻. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமாவும் சேஃபாவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் फ्रेंड्स. நம்மளோட சேனல்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் फ्रेंड्स வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பெட் ஷீட்ஸ் அதுக்கு அப்புறம் டோர் மேட்ஸ் எல்லாம் வந்து மழை காலத்துல வந்து எப்படி காய வைக்கிறதுன்னு சொல்லிட்டு சோ கொடி இல்லாம எப்படி வீட்ல வந்து ஈஸியா காய வைக்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மழைக்கால ஹோம் அண்ட் கிச்சன் டிப்ஸும் வந்து பார்க்க போறோம். லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இந்த ஹேர் ட்ரையர் இல்லாம ஷூ எப்படி காய வைக்கிறது இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து வேற ஒரு டிப் வந்து ஆல்டர்னேட்டிவ் டிப் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவும் வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ப்ளீஸ் வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஹேங்கர்ஸ் வந்து நம்ம எல்லார்ட்டையும் வந்து இருக்கும். இந்த மாதிரி 2 ஹேங்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு பெட்ஷீட் வந்து காய போடுறதுக்கு நல்ல ஒரு கிங் சைஸ் பெட்ஷீட் பெரிய பெட்ஷீட் வந்து காய போடுறதுக்கு நம்மளுக்கு 2 ஹேங்கர்ஸ் வந்து இருந்தால் போதும். ஸோ பெட்ஷீட்டை வந்து நல்லா துவைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சைட் ஆஃப் த பெட்ஷீட் வந்து ஒரு ஹேங்கரில் வந்து முடிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைட் ஆஃப் த பெட்ஷீட் வந்து இன்னொரு ஹேங்கரில் வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. இது ஈரத்தன்மை வந்து இருக்கிறனால நீங்கள் ஒரு முடிச்சு போட்டாலே போதும், நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருந்துக்கும். கிளிப்பு போடலாமான்னு கேட்டால் கிளிப்பு போட்டால் அந்த அளவுக்கு வந்து இந்த ஹேங்கரில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ நீங்கள் முடிச்சு போடுறது தான் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல சேஃபாகவும் இருக்கும், கீழே வந்து விழாது. நம்மளோட வீடுகளில் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி கர்டன் ராட்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஒரு ஹேங்கரை வந்து ஒரு சைட் கார்னர்லையும் இன்னொரு ஹேங்கரை வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு சைட் கார்னர்லையும் வந்து நம்ம ஹேங் பண்ணி விட்டுட்டோம்னா இது வந்து 1 or 2 hours மேக்ஸிமம் 3 hours வந்து நம்ம ஃபேன் ஆன் பண்ணி விட்டோம்னா நல்லாவே இந்த பெட்ஷீட்ஸ் வந்து காஞ்சிரும். இதை நம்ம கொடியிலே ஏன் போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நார்மலாக கொடியில் போட்டோம்னா அந்த உள் சைடு வந்து நம்மளுக்கு காயாது. ஏன்னா நம்ம வந்து கொடியில் பெட்ஷீட்ஸ் போடும்போது மடக்கி தான் போடுவோம். மோஸ்ட்லி எந்த துணி போட்டாலும் நம்ம மடக்கி தான் போடுவோம். ஸோ உள் சைடு வந்து காயறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி சிங்கிளாக நம்ம போடும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு காயறதுக்கும் வந்து நிறைய டைம் எடுக்காது, ஈஸியாக வந்து காஞ்சிரும். அடுத்து நம்மளோட டோர் மேட்ஸ் எல்லாம் எப்படி ஈஸியாக வந்து காய போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டோர் மேட்ஸை வந்து இந்த மாதிரி ஹேங்கர்ஸில் மடக்கி போட்டோம்னா 2-3 நாள் ஆனால் கூட ஈஸியாக வந்து காயவே காயாது. ஏன்னா உள் சைடு வந்து எப்போவுமே வந்து ஈரமாகவே இருக்கும். இது சிங்கிளாக போட்டால் தான் வந்து ஈஸியாக காயும். சிங்கிளாக போட்டால் கூட நம்மளோட கிளாத் கிளிப்பை வந்து டேரெக்டாக ஹேங்கர்ஸில் இந்த மாதிரி கிளிப் பண்ணி போட்டால் அது சீக்கிரமாக கீழே விழுந்துடும். ஏன்னா நம்மளோட டோர் மேட்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவியானது. ஸோ டக்குன்னு வந்து கீழே உருவிட்டு கீழே விழுந்துடும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற சேஃப்டி பின் கொஞ்சம் பெரிய சேஃப்டி பின்னாக இருக்கணும். சின்னதாக இருந்தால் அது நம்மளால் போட முடியாது. கொஞ்சம் மீடியம் ஆர் பிக் சைஸ் சேஃப்டி பின்னாக இருக்கணும். ஸோ சேஃப்டி பின்னை வந்து 2 சைடும் இந்த ஹேங்கர்ஸில் வந்து நம்ம போட்டு விட்டுட்டு நம்மளோட கர்டன் ராட்ஸ்லேயும் வந்து ஈஸியாக வந்து காய போடலாம். பொதுவாக நீங்கள் ராத்திரி தூங்கும் போது இந்த மாதிரி காய போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து காஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டைமும் வந்து சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஃபேனை போட்டு தனியாக இதுக்குன்னு காய வைக்க தேவையில்லை. எலக்ட்ரிசிட்டியும் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். இல்லை பகல் டைம் வந்து நீங்கள் ஹால்லையோ ரூமில் இருக்கும்போது அந்த டைம்லேயும் வந்து இதை ஹேங் பண்ணி விட்டுடலாம். கர்டன் ராடில் வந்து காய வைக்கும் போது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து 2 சைட் ஆஃப் த கர்டன் ராடும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக செவத்தோட ஆணி அடிச்சிருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இதில் நம்ம எவ்வளோ துணி போட்டாலும் அது வந்து வெயிட் தாங்கும். அது மட்டும் இல்லாமல் கர்டன் ராடில் போடும்போது இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா இது தனியாக அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு எடுக்காது. அந்த ஸ்பேஸ்லேயே நம்ம ஈஸியாக வந்து காய போட்டுடலாம். துணி காய போடுறதுக்குன்னு தனி ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னதான் வந்து காய வச்சாலும் வெயில் இல்லாத காரணத்தினால ஒரு சில துணிகள் ஃபார் எக்ஸாம்பிள் ஜீன்ஸ் அதுக்கப்புறம் இந்த மாதிரி டோர் மேட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நம்ம என்னதான் கம்ஃபர்ட் போட்டு இந்த மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷனர் போட்டு துவைச்சாலுமே வந்து அது காயிற டைம் வந்து ரொம்ப நேரம் எடுக்கிறனால ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதில் வந்து பாக்டீரியா அக்யூமுலேஷன் வந்து வர ஆரம்பிச்சிடும், பாக்டீரியா ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து இந்த ஸ்மெல் வந்து இருக்கும். இந்த ஸ்மெல்லை எப்படி ஈஸியாக வெறும் 2 hours வந்து நம்ம திருப்பி ரிப்பீட்டடாக துவைக்காமல் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. துணி கவர் வந்து வேண்டாம். நார்மல் கிளாத் கவர் கிளாத் பேக் வந்து எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வந்து எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் கவரில் உங்களோட ஜீன்ஸ் ஆகட்டும் டோர் மேட்ஸ் ஆகட்டும் அதை வந்து இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி ஏர் டைட்டாக வந்து பேக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம பேக் பண்ணிவிட்டு எங்கே வைக்கணும்னா ஃப்ரீசரில் வைக்கணும். 2 to 4 hours வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்கலாம். ஃப்ரீசரில் வந்து அந்த ஈரத்தன்மை வந்து அந்த பேண்ட்ஸ்லேயோ இல்லை மேட்லேயோ வந்து படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து ஏர் டைட்டாக வந்து பிளாஸ்டிக் கவர் வந்து போட சொன்னேன். துணி பேக் வந்து போடக்கூடாது. இது வந்து சயின்டிஃபிக்லி ப்ரூவன் மெத்தட். இந்த மாதிரி நம்மளோட பேட் ஸ்மெல் வர க்ளோத்ஸை வந்து 2 to 4 hours இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு எடுக்கும்போது அந்த ஸ்மெல்லை வந்து உண்டாக்குற பாக்டீரியா வந்து இந்த டீப் ஃப்ரீசிங் மெத்தட் வந்து கில் பண்ணிடும். பொதுவாக நம்மளோட டேப் வாட்டர் வந்து நம்ம குடிக்கணும்னா நல்லா கொதிக்க வச்சு குடிப்போம். அப்போ தான் அது குடிக்கிற தன்மைக்கு வந்து அந்த தண்ணி வந்து மாறும். அதே போல் தான் இந்த மாதிரி பேட் ஸ்மெல் வர க்ளோத்ஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ரீசரில் வந்து வச்சு எடுக்கும்போது அதில் இருக்க பாக்டீரியாலாம் வந்து போயிடும். ஸோ நம்மளோட துணிகள் வந்து என்ன ஆகும்னா ஒரு 2 to 4 hours கழிச்சு எடுத்தோன்னா அந்த ஸ்மெல் எல்லாம் போயிட்டு கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அந்த சில்னஸ் போகிறதுக்கு ஒரு 1 or 2 hours வந்து நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் வெளியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து வந்து போட்டுக்கலாம். இல்லைனா உங்கள் கபோர்ட்லேயும் கூட வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது துணிகளில் இருக்கிற பேட் ஸ்மெல்லும் வந்து போயிடும். இந்த மாதிரி பேட் ஸ்மெல் வந்த துணிகளை வந்து திருப்பி வந்து துவைக்கணும் அப்படின்ற அவசியமும் வந்து நம்மளுக்கு இருக்காது.
அடுத்து நம்மளோட துணிகள்லாம் இந்த மாதிரி உடன் கபர்டில் வந்து வச்சுருந்தோன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா கரையான் தொல்லை தான், டெர்மைட்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து பூச்சிகள், மாத், டெர்மைட்ஸ் இதெல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். இந்த மாதிரி வந்து நீம் லீஃப் வந்து எடுத்துக்கோங்க, வேப்பிலை. இந்த மாதிரி வேப்பிலையை வந்து எடுத்து அப்படியே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 2 நாள் வந்து அப்படியே ஓப்பனாக வந்து காய வச்சுருங்க. காய வச்சா அது நல்லா வந்து ட்ரை ஆகி இந்த மாதிரி மொறுமொறுப்பாக ஆயிரும். இப்போ வந்து உங்களோட துணிகளுக்கு இடையில, துணிகளுக்கு நடுவில் இந்த மாதிரி கபோர்டோட ஓரங்களில் வந்து நீங்கள் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும் போது அந்த டெர்மைட்ஸ் தொல்லை, மாத், அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி பூச்சி வந்து கபோர்டு எல்லாம் வரும் இல்லையா, கரையான் எல்லாம், இதெல்லாம் வந்து வராமல் வந்து மழை காலத்தில் வந்து நம்ம தடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டே இருக்குன்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அடுத்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹேண்ட்பேக்கில் வந்து ஃபங்கஸ் தொல்லை வந்து இருக்குது, அது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஹேண்ட்பேக்கில் வந்து ஃபங்கஸ் வந்து வெளியே இருந்தாலும் சரி உள்ளே இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா வினிகர். அதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு ட்ராப் அளவுக்கு வந்து ஷாம்பூ சேர்த்துக்கோங்க, ஏதாவது ஒரு ஷாம்பூ சேர்த்து கொஞ்சம் அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தில் டிப் பண்ணி அதை நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. வெளியும் சரி உள்ளேயும் சரி நல்லா தொடச்சி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து காய விட்டுருங்க. லைட்டாக ஈரமாக இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சிலிக்கா ஜெல் வந்து நம்ம கடைகளில் கிடைக்கும், அப்படி இல்லைனா நம்மளோட ஹாட் பேக் இல்லைனா ஏதாவது ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கினோன்னா இல்லை ஃபோன் வாங்கினோன்னா அந்த ஃபோன் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி சிலிக்கா ஜெல் வந்து இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் வந்து போட்டு விட்டுருங்க. ஸோ ஃபர்தராக மாய்ஸ்சர் வந்து க்ரியேட் ஆகி அந்த ஃபங்கஸ் தொல்லை வந்து நம்மளுக்கு வராது. இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஈவினிங் டைமில் ஒரு வெங்காய பக்கோடா சாப்பிட்டு ஒரு டீயும் வந்து குடித்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காய பக்கோடா எப்படி ஈஸியாக வந்து 2 to 5 மினிட்ஸில் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ்ட் வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்க்குறேன். ஸோ 1 டீஸ்பூன் உப்பு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். சால்ட்டும் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு முழு பூண்டை வந்து நல்லா நச்சு வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து இஞ்சி இடிக்கிறதுல இடிச்சிட்டு இதில் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ பூண்டோட ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ஒரு ஃபுல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 2 கொத்து அளவுக்கு வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சு இந்த வெங்காயத்துலேருந்து வர தண்ணி, மசாலா எல்லாமே வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ வந்து நான் கடலை மாவு வந்து சேர்க்க போகிறேன். இந்த கடலை மாவு டப்பாவில் வந்து இந்த மாதிரி பட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி வந்து போட்டிருக்கேன். ஸோ வந்து வண்டு எதுவும் வராமல் இருக்கணுன்றதுக்காக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கடலை மாவு வந்து சேர்க்க போகிறேன். ஸோ நம்ம கடலை மாவு வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் பாதி வந்து நம்ம அரிசி மாவு வந்து சேர்க்கணும். ஸோ நான் இங்கே வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்தேன். ஸோ 2 டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நான் அரிசி மாவு வந்து சேர்க்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட நம்ம தண்ணி வந்து விடக்கூடாது. தண்ணி விடாமல் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஓரளவு ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நார்மல் குக்கிங் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்மளோட பக்கோடா வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு இந்த பக்கோடா வந்து பொரிச்சிடுங்க. லோ ஆர் ஹை ஃப்ளேமில் வந்து வைக்க வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பக்கோடா வந்து ஒரு மாதிரி எண்ணெய் குடிச்சிரும். அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியே வந்து ரொம்ப கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாது. கையில் வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உதுத்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லா பக்கமும் வந்து ஈக்குவலாக வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து இது சுட சுடவும் சர்வ் பண்ணலாம், இல்லை ஆறி போனதுக்கப்புறம் கூட சர்வ் பண்ணலாம். எப்படி சாப்பிட்டாலும் கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்மளோட மழைக்கால ஹோம் அண்ட் கிச்சன் டிப்ஸ் பார்ட் 1 வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ப்ளீஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த மழைக்காலத்தில் அதிகமான ஹியூமிடிட்டினால நம்மளோட லைட்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து எரியாது, ரொம்ப நமுத்து போய் அந்த ஃபயர் அந்த ஸ்பார்க்லேயே வந்து வரவே வராது. இதை நம்ம எப்படி ஈஸியாக வித்தின் ஃபியூ மினிட்ஸில் வந்து சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏதாவது சூடாக நீங்கள் வந்து சமைச்சதுக்கப்புறம் பர்னர் வந்து சூடாகவே வந்து இருக்கும். ஸோ அந்த சூட்டுலேயே அப்படியே மேலே வந்து இந்த லைட்டரை வந்து வச்சிட்டிங்கன்னா உங்களோட லைட்டர் வந்து ஈஸியாக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஏதாவது சமைச்சதுக்கப்புறம் லைட்டரை தூக்கி அப்படியே ஒரு பர்னரில் மட்டும் வச்சு விட்டுருங்க. ஸோ இதனால் உங்கள் லைட்டர் வந்து எப்போவுமே வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். இதே போல் நம்மளோட மேட்ச் ஸ்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணாது. வெளியே இருக்கிற அந்த கெமிக்கலும் வந்து சரியாக ஒர்க் பண்ணாது. உள்ளே இருக்கிற மேட்ச் ஸ்டிக்கும் வந்து ஒரு மாதிரி நமத்து போயிடும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக வந்து டக்குன்னு சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே வந்து சின்ன மேட்ச் பாக்ஸாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பழைய ஏர்டைட் கண்டெய்னர், ஒரு பழைய பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து போட்டு வந்து வச்சுருங்க. அப்படி உங்ககிட்ட ஏர்டைட் கண்டெய்னர் எதுவும் இல்லைன்னா நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களோட மேட்ச் பாக்ஸ் வந்து எப்போவுமே வந்து நமத்து போகாது, நல்ல டக்குன்னு வந்து குயிக்காக ஒர்க் பண்ணும்.
இந்த வீடியோவில் வந்து டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பாத்ரூமில் வந்து இந்த ரெய்னி சீசனில் ரொம்ப வந்து கொசு தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது, இந்த குட்டி குட்டியாக ஃப்ளைஸ் மாதிரி வருது, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான டிப் தான் இது. இந்த மாதிரி கேண்டில் எடுத்துக்கோங்க. ஒருவேளை கேண்டில் இல்லைன்னா நீங்கள் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே நான் வந்து ஒரு கற்பூரமும் வந்து எடுத்திருக்கேன். இந்த கேண்டில் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கற்பூரத்தை பொடி பண்ணிவிட்டு மெல்ட்டான வேக்ஸில் வந்து நீங்கள் போடணும். அப்படியே வந்து போட்டுட்டிங்கன்னா கேண்டில் எரியும் போது கற்பூரமும் வந்து சேர்ந்து எரிஞ்சிரும். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சேம் மெத்தட் தான். நீங்கள் எப்படி கேண்டலில் சேர்த்திங்களோ அதே போல் விளக்கில் வந்து தீபம் ஆயில் போட்டதுக்கப்புறம் இந்த கற்பூரத்தை வந்து நல்லா நுணுக்கி பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை வந்து அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ கேண்டில் ஆகட்டும் இல்லை விளக்கு ஆகட்டும் ரெண்டுமே வந்து அந்த எரியும் போது அந்த சூடில் அப்படியே அந்த கேம்ஃபர் இலகி அதோட ஸ்மெல் வந்து நல்லா வரும். ஸோ இதனால் வந்து இந்த கேம்ஃபரோட ஸ்மெல்லுக்கு வந்து கொசுவும் சரி அந்த குட்டி குட்டி ஈயும் சரி உங்களுக்கு வராது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க மழையில் வந்து நல்லா வந்து சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணலைன்னு சொல்லிட்டு. எனக்கு அதுக்கு மேலே ஆக்சுவலாக வரல. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், மழை அவ்வளோதான் எனக்கு வருது, அதுக்கு மேலே எனக்கு வரல. ஸோ ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் ஐ எம் வெரி சாரி ஃபார் தட். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெய்னி சீசனில் நம்மளோட அரிசி பருப்புலலாம் வந்து ரொம்ப அந்த மாத் மாதிரி வரும், குட்டி குட்டி புழு வச்சு அப்புறம் பட்டர்ஃப்ளை மாதிரி வந்து பறக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து வேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. வேப்பிலை வந்து அப்படியே உருவிட்டு வந்து அப்படியே உள்ளே டேரெக்டாக போட்டுற வேணாம். ஒரு 2-3 நாள் வந்து வெளியே காய வைங்க. நார்மலாக உங்கள் டேபிள் மேலே எங்கேயாவது நீங்கள் காய வச்சிட்டிங்கன்னா ஃபேன் காற்றுலேயே ஒரு மாதிரி மொறுமொறுப்பாக ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பூச்சி வண்டு தொல்லைலாம் இருக்காது. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டினியூஸாக மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கிறனால வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அந்த ஃபங்கஸோட ஸ்மெல் வந்து வந்துட்டே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 இல்லைன்னா 3 கற்பூரம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட வீடோட சைஸை பொறுத்து நீங்கள் கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இந்த தண்ணியில் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடாகிற வரைக்கும் நீங்கள் வச்சுருங்க. ஸோ அந்த கற்பூரம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து இலகி கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து நீங்கள் துடைக்கிறதுக்கு வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த தண்ணியில் வந்து நீங்கள் மாப் பண்ணிவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்திங்கன்னா உங்களோட வீடு வந்து நல்ல ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேம்ஃபரோட ஸ்மெல்லுக்கு வந்து கொசுவெல்லாம் வந்து வராது. வீட்டில் இருக்கிற அந்த ஃபங்கஸ் ஸ்மெல்லும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து நம்மளோட துணிகள் வந்து துவைக்கும் போது லாஸ்ட்டில் கம்ஃபர்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு ஃபேப்ரிக் கண்டிஷனர் வந்து சேர்ப்போம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து சேர்க்க மாட்டிங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாம்பூ வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ₹1 இல்லைனா ₹2 ஷாம்பூ அளவுக்கு வந்து நீங்கள் அந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்து சேர்த்தாலே வந்து போதும். இதனால் துணிகளும் வந்து நல்லா வந்து உங்களுக்கு துவைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்மெல்லும் வந்து இருக்கும். ஸோ தனியாக வந்து நீங்கள் டிட்டர்ஜென்ட் தனியாக கம்ஃபர்ட் தனியாக அது மாதிரி 2-3 ப்ராடக்ட்ஸ் வந்து போட தேவையில்லை. ஷாம்பூ மட்டுமே வந்து போதுமான அளவாக இருக்கும். துணிகள் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸாகவும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஷாம்பு வந்து ரொம்ப ஹெவியான அழுக்கு இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கிரீஸ் கரை இந்த மாதிரி இதுக்கெலாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. டெய்லி துணிகள் நம்ம டெய்லி போடுற துணிகளை வந்து நீங்கள் துவைக்கிறதுக்கு வந்து ஷாம்பு வந்து நேச்சுரலாகவே வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து நல்ல ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் உங்களோட துணிகளில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ஹேர் ட்ரையரை வச்சு இந்த மாதிரி ஈரமான ஷூஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணிடலாம், நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து ஈரமான ஷூ வந்து காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹேர் ட்ரையர் இல்லாதவங்க என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான டிப் தான் இது. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஷூஸ் உள்ளே வந்து எவ்வளோ வைக்க முடியுமோ வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும் போது அந்த ஷூஸ் உள்ளே இருக்கிற எல்லா ஈரத்தையும் வந்து இந்த நியூஸ் பேப்பரை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு 1 மணி நேரம் இல்லைனா 2 மணி நேரம் கழித்து திருப்பி ஒரு 2-3 நியூஸ் பேப்பர் வந்து வச்சு விடுங்க. ஸோ வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து காயறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்மளோட சேனல்லே ஏற்கனவே கொடி இல்லாமல் எப்படி துணிகளை வந்து காய போடுறது, அது மட்டும் இல்லாமல் ரெய்னி சீசனோட ஹோம் அண்ட் கிச்சன் டிப்ஸ் பார்ட் 1 வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அதையும் வந்து போய் பாருங்கள். மற்ற கிச்சன் டிப்ஸ் அதுக்கப்புறம் பழைய இதுலேருந்து புதியதாக்குறது இந்த மாதிரி டிப்ஸும் வந்து நான் நிறையா கொடுத்துருக்கேன். அதையும் வந்து போய் பாருங்கள். நிறைய ரெசிபீஸும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனல் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ப்ளீஸ் எனக்காக வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அன்டில் தென் எவ்ரிவன் ப்ளீஸ் டேக் கேர் ஆஃப் யுவர் செல்ஃப். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, உடம்பை பார்த்துக்கங்க. டேக் கேர். See you. Bye.